பக்கு ப்ரோ 7000, ஃபீமேல் 6000, மேல் வந்து 7. உடம்பு ஹீட்டுங்கிறது, வெட்ட சூடுங்கிறது, தணிக்கக்கூடிய பொருள், உப்பு கல்லுங்கிறதெல்லாம் கறி. ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் விஜய் நந்தா, உங்களோட ஃபேவரட் யூடியூப் சேனல் ஃபியூச்சர் தமிழ்லேருந்து. ஸோ நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் பல்லாவரம் மார்க்கெட். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம பெட் ஷாப்ஸ்லாம் பார்க்க வந்திருக்கோம். ஸோ பெட்லாம் எந்த மாதிரி விற்கிது, எந்த ரேட்டில் விற்கிது, நம்ம எந்த பெட்ஸ் வாங்கினா எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், எந்தெந்த பெட்ஸ் வந்து நமக்கு வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மார்க்கெட்டில் நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கேட்கெட்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த ட்ரிம்மர் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு கேட்போம். இந்த ட்ரிம்மர் எவ்வளோ? 250, 250. ஸோ 250. இது வந்து ஆன்லைனில் இது ஒரு பெரிய பிராண்ட் இல்லைனாலும் இது ஒரு ஜெய்ஸ்வர்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. ஸோ இதுவும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் மார்க்கெட்டில். நெக்ஸ்ட் இது எஸ்டிசி பிராண்ட். இது எவ்வளோங்க? 400 தராங்க. இந்த எஸ்டிசி நல்ல பிராண்டு தான் இது. ஸோ நம்ம அடுத்து ஹெட்ஃபோன்ஸ் அப்புறம் பவர் பேங்க்ஸ்லாம் அங்கே இருக்குது. போட் எவ்வளோ? 500. இது 500. போட் MS503 500 கொடுக்குறாங்க. ஸோ ஒன் ப்ளஸ்மே இங்கே அவைலபிள் இருக்குது. ஒன் ப்ளஸ் அப்புறம் சோனி இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே இருக்குது. ரியல்மி ஏர்பட் எவ்வளோ? 900. இந்த ஏர்பட் வந்து 2000 கிட்ட கிடைக்குது. ஆனால் இங்கே வந்து 1000 தராங்க அவங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து வாங்கலாம். ஆன்லைன் கிளாஸ் இது 180 வரும். ஸோ இப்போ ஆன்லைன் கிளாஸ் எல்லோரும் எடுக்கிறதால 180க்கு ஒரு நல்ல ஆஃபர் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பைக் ஸ்டாண்டுமே இருக்குது. பைக் ஸ்டாண்ட்லாம் இருக்குது. 200, 150. 200, 150 கிடைக்குது இங்கே. எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் எவ்ரி ஃப்ரைடே மார்க்கெட் இங்கே கண்டிப்பாக அவைலபிள் இருக்குன்றார் அவர். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. அவர் பேர் வந்து மீரான். எனக்கு தாம்பரத்துலேயும் கடை இருக்குது. எனக்கு தாம்பரத்து ஷோரூம் இருக்குது. அங்கே ஃப்ரைடே மட்டும் இங்கே வந்து போடுவோம். மற்ற நாளும் அங்கே வியாபாரம் பண்ணுவோம். தாம்பரத்து கடை இருக்குது. நம்ம சேனல்லேருந்து சப்ஸ்கிரைபர் வந்தால் நீங்கள் பார்த்து பண்ணுவீங்களா? பண்ணலாம். உங்கள் சேனல் நேம் சொல்லுங்கள். பண்ணலாமா? ஓகே. ஃபியூச்சர் தமிழா எங்களோட யூடியூப் சேனல். நீங்கள் வந்து அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் வந்து நல்லா பார்த்து செய்யலாம். பண்ணலாம். சொல்லி அனுப்பிச்சி விடுங்க. சரி, ஓகே, பண்ணிடலாம். ரூபா. பூண்டெல்லாம் 2 கிலோ 150 ரூபா. மிளகாய் 2 கிலோ 200 ரூபா. தனியாலாம் 2 கிலோ 200 ரூபா. எல்லாம் வாங்க, நம்ம கடைக்கு சிறந்த விலை, சிறப்பான விலை. பார்த்துட்டு உடனே சொல்லு. இந்த எவ்வளோ பிராண்ட், எவ்வளோ இது இந்த ரேட்டு? இது பக்கு ப்ரோ 7000, ஃபீமேல் 6000, மேல் வந்து 7. வீட்டுக்குள்ளே டாயாக வச்சுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இதாக நல்லாயிருக்கும். லார்ஜ் ஹைட்டாக இருக்கிறது பிடிக்காதவங்க, அந்த குட்டியாகவே வச்சுக்கணுன்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 35 நாள் ஆகுது குட்டி.
இதுனா உங்களுக்கு சிட்ஜு இது வரும். இது வந்து சிட்ஜு. இது குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 35,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் இப்போ அடல்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 20,000 ஆகுது. மேலு 2 வயசு ஆகுது அவருக்கு. இப்போ டோட்டலாக மொத்தமாக இது மொத்தமானா ஒரு 21 வரும். 21,000 வரும். வேறு எங்கே பிரான்ச் இருக்குங்க? நம்மளுக்கு ஐபந்தாங்கல்ல கடை வச்சுருக்கோம் ப்ரோ. பெட் ஷாப் தனியாக வச்சுருக்கேன், கெனல் தனியாக இருக்குது நம்மளுக்கு. ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க வைக்கிறது, ஹேர் கட் பண்ணுறது எல்லாமே வச்சுட்ருக்கோம். போர்டிங் வெளியூர் போகிறவங்க விட்டு போகிறதுக்கு போர்டிங்லாம் தனியாக வச்சுட்ருக்கோம். எவ்ரி ஃப்ரைடே நீங்கள் வரீங்களா? ஆமாம், எவ்ரி ஃப்ரைடே வரும். வேறு இந்த பேர்ட்ஸ் வந்து நம்ம ஃப்ரெண்டு தான். இது காக்டெயிலு, இது லவ் பேர்ட்ஸு, இதுவும் லவ் பேர்ட்ஸு. இது வந்து உங்களுக்கு 4,500 பேரு. இது 350, இது 400. மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்டு, கை பழக்கானது, பறக்காது. கை வரலன்னா கூட ஏறி உட்காந்துக்கும். இது வந்து சிங்கிள் பீஸ் 2,500. மொபைலில் கட்டுறது கையில் வந்து நிற்கிறோம். ஆமாம், அந்த மாதிரி கையில் வந்து அப்படியே ஸ்டே இது நிற்கும். நல்லா உங்களுக்கு கொஞ்சம் இப்போது ஆள் க்ரௌட் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பயத்தில் இருக்குது, அவ்வளோதான். வேறு ஒன்று. இப்போது பலவரம் மார்க்கெட்டில் ஒரு பெட் ஷாப் கிட்ட வந்திருக்கோம். ஒரு பெட் ஷாப் ஒரு பக்கத்தில் இருக்கார். நம்ம என்னென்ன கேட்போம், அவர் எவ்வளோ ரேட் சொல்ல கேட்போம். அந்த இது எவ்வளோ? அந்த குட்டி வாத்தை. ஆமாம், குட்டி வாத்து ஜோடி 100 ரூபாய். அது இது நாட்டுக்கோழி, அது ஜோடி 200 ரூபா வரும். கருங்கோழி வந்து 300 ரூபா ஜோடி. வான்கோழி வந்து ஜோடி 700 ரூபா, 650 ரூபா கொடுப்போம். இந்த வாத்து 300 ரூபா ஜோடி. கோழி 200 ரூபா ஜோடிப்பா. இது மணிலா வாத்து ஜோடி 700 ரூபா வரும். குட்டி வாத்து. இந்த வாத்துங்கெல்லாம் மணிலா வாத்து. அப்புறம் இது வந்து கருங்கோழின்றாரு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இது எப்போ ஃப்ரைடே மார்க்கெட் இங்கே வருதுங்க. நீங்கள் அதே மாதிரி நம்ம தண்ணி ஊற்றுறோனாக்கா, நம்ம சாப்பிட்ற தண்ணி, குடிக்கிற தண்ணி ஒன்று மண்ணை தொட்டு பார்க்கணும். ஈரம் இல்லை அப்படின்னாக்கா இந்த தொட்டியை சுற்றி ஒரு 1/4 கிளாஸ், ரொம்பலாம் ஊற்றக்கூடாது, ஒரு 1/4 கிளாஸ் அந்த தொட்டி சுற்றி ஊற்றணும். ஊற்றிட்டோம்னாக்கா நம்ம செடி வந்து பெருசாக தொட்டி மாத்திரம்னு நினச்சோம்னாக்கா, இந்த பாருங்க, இப்படி லூஸ் பண்ணோம்னாக்கா லூஸ் ஆகிடும். லூஸ் ஆகிடுச்சுனாக்கா அப்படி கவுத்தோம்னாக்கா நம்ம கைக்கு வந்துடும் செடி. அப்புறம் நம்ம வேறு தொட்டி வேறு ஒரு சைஸ் ஒரு தொட்டி எடுத்து அதில் வச்சு மாற்றிக்கலாம். புரியுதுங்களா? நம்ம வந்து ரொம்ப வேதனை பண்ணக்கூடாது. அதே மாதிரி வெயில் படக்கூடாது, மழை படக்கூடாது. நம்ம வீட்டில் ஷோகேஸில் எங்கே வேணாலும் வைக்கலாம், கபோர்டில் வைக்கலாம், டிவி மேலே வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இதோட செடியோட வாழ்வு அதுதான். செடி வந்து ரொம்ப பெருசெலாம் வளராது. இப்போ நாங்கள் ஒரு மாடி தோட்டம் நினைக்கிற ஒரு கதை வந்திருக்கோம். எஸ்எஸ் க்ரீன் ஹவுஸ் வச்சுருக்காரு. ஸோ இப்போ உங்கள் பேர் என்ன? சர்க்குணராஜ். ஸோ நீங்கள் இங்கே என்ன மாதிரி விற்கிறீங்க, என்ன ரேஞ்சு, அப்புறம் எப்படி வளர்க்கலாம்? அதாவது மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்குது. வர்மி கம்போஸ்ட் 5 கிலோ 60 ரூபா, கொக்கோ பீட்டு 4 கிலோ 100 ரூபா, ப்ளஸ் பேம்பு சக்லம் ஐட்டம் எல்லாமே 50 ரூபா. சின்ன பாட்டுங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 10 ரூபா. ப்ளஸ் இதுலேருந்துட்டு இது வந்து 4 இன்ச்சு, இதுலேருந்து 6லேருந்து 18 வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட பாட்டு. எல்லாமே ரீசனபிள் ரேட் தான் போடுறோம். ப்ளஸ் இது வேப்ப முன்னாக்கு இருக்குது, வெர்மி கம்போஸ்ட் இருக்குது, அது இல்லாமல் போன் மீல், எப்சம் சால்ட்டு, விதை, நாட்டு விதை எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாமே 20 ரூபா ஒரு சீடு. உங்களுக்கு கடை எங்கே மட்டும் தான் இருக்குது, இல்லை வேறு எங்கே? போரூரில் இருக்குது. எங்கள் போரூரில் இடம் உள்ள போரூர் சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில். ஓகே. அவங்க பேர் என்னங்க? என்னோடய பேர் கணேஷுங்க. அனுஷிகா அக்ரி ப்ராடக்ட்ஸ்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஓல்டு பெருங்கலத்தூர்லேருந்து இங்கே சந்தைக்கு வாரம் சந்தை கடை போடுறோம். கிட்டத்தட்ட கடந்த ஒரு 4 வருஷமாக அங்கே சந்தையில் கடை போட்டிருக்கோம். இங்கே 2 ஷாப் வச்சுருக்கோம் சந்தையில். இப்போ எங்களோட இதில் பார்த்தீங்கன்னா வீடு தேடி வரும் மாடி தோட்டம் அப்படின்ற ஒரு டைட்டிலில் நாங்கள் பண்ணுறோம். வீட்டுக்கு தேவையான மாடிகளில் வைக்கக்கூடிய செடிகள், வெஜிடேபிள், ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு, கீரைகள் எல்லாமே வந்து மாடி தோட்டத்துக்காக இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம் வீட்டுக்கு வந்து. இப்போ புதுசாக கல்யாணம் முடிச்சுட்டு வர ஜோடிகள் யாராவது வர்றாங்க, வீட்டுக்கு கல்யாணம் வந்திருக்கு அப்படின்னா, இப்போ அவங்க குடியேறினோன்னா ஒரு கார்டன் போகணுன்னு ஆசைப்பட்றாங்க, 2 பேர் இருக்கிற ஃபேமிலி. இப்போ அவங்களுக்கு தேவையான பேகு, வெஜிடேபிள், கீரைகள் எல்லாமே அனைத்தும் போட்டு உங்களுக்கு 3200 கிட்டு மாதிரி கொடுக்குறோம். அதுக்கு தேவையான உரம் வந்துடும். பஞ்சகாவியா, கொக்கோபீட்டு, வெர்மி கம்போஸ்ட்டு, பயோ ஃபெர்டிலைசரு எல்லாமே கலந்து ஃபில் பண்ணி உங்களுக்கு விதையும் போட்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இது நார்மலாக வந்து நியூ கப்புள்ஸ்க்காக இந்த கிஃப்ட் இது பண்ணியிருக்கோம் நாங்கள். இது இல்லாமல் நம்மகிட்ட பிளாஸ்டிக் பாட்ஸ் இருக்குது, க்ரோ பேக்ஸ் இருக்குதுங்க, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, 5 வகையான புண்ணாக்கு, போன் மீல் இருக்குது, மீன் அமிலம், பஞ்சகாவியம், கடல் பாசி. இதுக்கு ஒரு மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்மகிட்ட ஹோல்சேல் விலையிலையும் கிடைக்குதுங்க, ரீட்டைல்லையும் கொடுக்குறோம். சந்தையை பொறுத்தளவு எல்லாருமே ரொம்ப சீப்பாக இருக்கணும் அப்படின்றனால தான் எல்லோரும் நிறைய ஊர்லேருந்து வர்றாங்க. கடலூர், சிதம்பரம், மதுரை, திருச்சி எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. ஸோ அதெல்லாம் ஃபாரின் கஸ்டமர் கூட இங்கே நிறைய அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க.
அவங்களுக்காக நம்ம நிறைய அதில் ஒரு கிஃப்ட் வவுச்சர் மாதிரியும் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து மெட்டீரியலும் நம்ம சீப்பாகவே கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வாங்கணும் அப்படின்னா நம்ம கடைக்கு தாராளமாக வரலாங்க. உங்களுக்கு கடை இங்கே மட்டும் தான் இருக்குங்களா இல்லை? எங்களுக்கு பெருங்குளத்தூர், ஓல்டு பெருங்குளத்தூரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இப்போ அங்கே வந்து நீங்கள் டேரெக்டாக வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து லீவ் எல்லாம் கிடையாது. எப்போவுமே 24/7 ஆள் எப்போவுமே இருப்போம். ஸோ நார்மல் டேஸ் அப்படின்னா உங்களுக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்குங்க. இப்போ வெளியூர் போகிற மக்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா முன்னாடியே ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. நீங்கள் ஆன்தவே திருச்சி ரோட்டில் வரீங்கன்னா உங்களுக்கு பிக் பண்ணி ஜிஎஸ் ரோட்டில் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அது இல்லாமல் பார்சல் சர்வீஸும் கொடுக்குறோம். வெளியூர்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அந்த கிட்டு கொஞ்சம் காட்ட முடியுங்களா? கிட்டு பொறுத்தளவுனா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கீரை பேக்கு, இப்போ அந்த மாதிரியான கீரை பேக்கு கொடுக்குறோம். இது வந்து கீரை வளர்க்குறதுக்காக கொடுக்கக்கூடிய பையங்க. இது வந்து 18க்கு 9 இன்ச்சு சைஸ் வரும். இதில் அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, பாலக், பருப்பு கீரை இது எல்லாமே நீங்கள் போட்டுக்கலாம். இதில் ஒரு பேக்கும் 12க்கு 12 சைஸில் வந்து உங்களுக்கு ஒரு 9 பேக் வரும். மொத்தம் 10 பேக் வருங்க. இதில் அந்த கிட்டுக்கு தேவையான ஃபில்லிங்கும் இப்போது கொக்கோ பிட்டு, வெர்மி கம்போஸ்ட் எல்லாம் நீங்கள் தனித்தனியாக வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. அது எல்லாமே உங்களுக்கு பாட்டிங் சாயிலாகவே கொடுத்துருவோம். அது வந்து ஒரு கிலோ 20 ரூபா, 25 கிலோ மூட்டையாக வரும் உங்களுக்கு. இப்போ வெளியூரில் இருக்க கஸ்டமர் இப்போ பூனே, ஹைதராபாத், பெங்களூர் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 8வது மாடி 10வது ஃப்ளோரில் இருப்பாங்க. இப்போ அவங்க ஒரு கார்டன் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க இந்த மாதிரி பேக் வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கு தேவையான பாட்டிங் சாயில் அனுப்பிச்சி விட்ருவோம் சேர்த்து. ஸோ உடனே பேக்கில் ஃபில் பண்ணிட்டு சீடு ஷோ பண்ணிவிட்டு இமீடியட்டாக பிளான்டேஷன் பண்ணிக்கலாம் நீங்கள். பாராருண்ணா? என் பேர் இளஞ்சியம். அங்கே எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க? நான் இருக்கிற 30 வருஷமாக அந்த சந்தையில் இந்த சந்தை வரைக்கும் இருக்கிறேன். பழைய தான். எவ்வளோ ரேஞ்சுக்கு விற்கிறீங்க? என்ன மாதிரி செடிலாம் இருக்குது? முல்லை, மல்லி, ஜாதி, செம்பருத்தி, நஞ்சாவட்டை, பவளமல்லி, பாரிஜாதம் எல்லா செடியுமே இருக்குது. மாங்காய், கொய்யா, சப்போட்டா, குரோட்டை சொரட்டியும் எல்லாமே இருக்குது. இந்த தென்னங்கன்று ஹைப்ரிட் எப்படி? ஹைப்ரிட் தென்னங்கன்று இருக்குது. சாதா எவ்வளோ தென்னை விற்கிறீங்க? ஹைப்ரிட் வந்தால் 350 ரூபா, சாதாலாம் 150 ரூபா, மாங்காய்லாம் 200 ரூபா. ஹைப்ரிட் அதிலே இருக்குது. போன்ஸ் வெரைட்டின்னு அது வந்து 150 ரூபா, 350 ரூபா. அது மாரி செடிக்கு ஏற்ற மாதிரி விலைங்க கிடைக்கும். முல்லை, மல்லி, ஜாதி, ரோஸு நான் பாருங்க எல்லாமே கிடைக்கும். படிக்க மேலே இருக்குல்ல ஐயாவுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய பொருள். உடம்புல ஹீட்டு, டென்ஷன், பிபி, சுகர், வெட்ட சூடு, அல்சர் எதுவுமே வராது. தலைவரை தங்கம், வெள்ளி, சொம்பு எதை வச்சு தேய்ச்சாலும் அதில் இருக்கிறது இதில் வந்து ஒட்டக்கூடிய தன்மை இருக்குது. இதில் படிக்க மாலைங்கிறது உடம்பு ஹீட்டுங்கிறது, வெட்ட சூடுங்கிறது தணிக்கக்கூடிய பொருள். உப்புக்கல்லுங்கிறதெல்லாம் கரையும். அந்த மாதிரி பவர் உள்ள பொருள் இது படிக்க மாலைங்கிறது. தண்ணியில் போட்டால் தண்ணி நேரம், பாலில் போட்டால் பால் நேரம், எங்கேயும் மனம் போல் இருக்கும். அந்த மாதிரி ஒரிஜினல் படிக்க மாலை இது. உடம்புல போட்டிங்கனாக்க உடம்புல வெட்ட சூடுங்கிறது வராது. டென்ஷன், பிபி, சுகர், வெட்ட சூடு, அல்சர் எதுவாக இருந்தாலும் அப்படி குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. எல்லாத்துக்கும் நான் கேரண்டி. எல்லாமே நம்ம பண்ணி பார்க்கலாம். ஐயாவுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய பொருள் இது. பாருங்க தலைவர், தலைமுடி வச்சு எரிச்சாக்க தலைமுடி எரியாது. இதுலேருந்து தண்ணியாக வரும். அந்த மாதிரி பொருள் தங்கம், வெள்ளி, சொம்பு, 1 ரூபா காயின், தலைமுடி, நெருப்பு டெஸ்ட்டு, தண்ணி டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டும் இருக்குது. 7 டெஸ்ட் இருக்குது இதில். அந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஸ்படிக மாலை இது. இதெல்லாம் சாதாரண கல் இல்லை, சமுத்திர கண்ணிலேருந்து உருவாக்கப்பட்ட கல் இது. அங்கேருந்து வாங்கிட்டு வரோம். டெல்லி, மத்ரா, ஆத்ராலேருந்து போய் வாங்கிட்டு வரோம் நம்மெல்லாம். அந்த மாதிரி ஒரிஜினல் பொருள் இதெல்லாம் ஸ்படிக மாலைங்கிறது. இப்போ பல்லவரத்தில் வந்து விற்க வந்திருக்கு, அண்ணனுக்காக சேல்ஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். நம்ம எங்கே போனாலும் நரிமுகம் ஒரு அறிமுகம் மாதிரி. அந்த மாதிரி பவர் உள்ளது. வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த பல்லவரம் மார்க்கெட் நாங்கள் கவர் பண்ணிட்டோம். ஸோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் இன்ட்ரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான தகவல் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.